அம்பரமே தண்ணீரே சோரே அறஞ்செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய். கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதாய் அறிவுராய். அம்பர மூடரு தோங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காது எழுந்திராய். செம்பொற் கழலடி செல்வ பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோ எம்பாவாய். அம்பரமே தண்ணீரே சோரே அறஞ்செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய். எங்க எல்லாத்துக்கும் நல்ல விதமாக உடுக்கிற உடையும் குளிர்ந்த நீரும் சாப்பிட உணவுப் பொருட்களும் நாங்கள் திருப்தி அடைகிற மாதிரி கொடுக்கும் தர்மம் செய்யும் எங்களோட தலைவா நந்தகோபரே, தாங்கள் எழுந்திருக்க வேண்டும். கொம்பனார்க்கு எல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதாய் அறிவுராய். மெல்லிய இடையும், அதாவது கொடி போன்ற இடையும், கருணை கொண்ட மனம், இலகிய மனம் கொண்ட யசோதையே, குலவிளக்கே, பிரகாசமான முகத்தை உடையவளே, நீ எழுந்திருக்க வேண்டும். அம்பரம் ஊடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர் கோமானே, உறங்காது எழுந்திராய். வானத்தையே கிழித்து உன் திருவடிகளால் உலகளந்த தேவர்களுக்கெல்லாம் தலைவனான எங்கள் கண்ணனே, நீ கண் விழிக்க வேண்டும். செம்பொற் கழலடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோர் எம்பாவாய். செம்பொன்னால, அதாவது நல்ல தங்கத்தால் செய்த சிலம்புகளை அணிஞ்சிருக்கிற செல்வ திருமகனான பலராமனே, நீயும் உன் தம்பியும் தூக்கத்திலிருந்து எழுந்திரிச்சு வந்து எங்களுக்கு தரிசனம் கொடுக்க வேண்டும் அப்படின்னு ஆண்டாள் இந்த பாசுரத்தை சொல்கிறாங்க. ஆண்டாள் இந்த பாசுரத்தில் வாமன அவதாரத்தை சிறப்பித்து பாடியிருக்காங்க. முன்னாடியே 3வது பாசுரத்துலேயும் ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடின்னு வாமன அவதாரத்தை சிறப்பிச்சிருக்காங்க. தான்கிற கர்வத்தை நம்ம விட்டுடணும். அந்த கர்வத்தை விட்டுட்டாக்க நாராயணன் நம்மளை ஆட்கொள்வார் அப்படின்னு இந்த பாசுரத்தில் ஆண்டாள் சொல்லியிருக்காங்க. அம்பரமே தண்ணீரே சோரே அறஞ்செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய். கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதாய் அறிவுராய். அம்பர மூடரு தோங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காது எழுந்திராய். செம்பொற் கழலடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோ எம்பாவாய்.